Hi, hello, வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல் ஜெய்ஸ்டிகான் கிச்சன் அண்ட் vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஸ்பைசியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கார தோசை. ஸோ கார தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. காஞ்சி மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 5-6 வந்துட்டு பால் பூண்டு எடுத்திருக்கேன். இதெல்லாமே சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்கிக்கோங்க. ஸோ இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு, கல்லுப்பு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் கல்லுப்பு சேர்க்குறேன் நான். ஸோ இது எல்லாமே நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிடுச்சு. நல்லா குறைன்னு எதுவுமே இல்லை, நல்லா பேஸ்ட் ஆகிட்டு. கலரும் பாருங்கள் நல்லா அருமையாக இருக்குது. ப்ஸோ இதுக்கப்புறம் பொட்டுக்கடலை பவுடர் ஆக்கிக்கலாம் இதை. ஸோ இதுவும் கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியதான். இதுவும் ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் தான் இதில். ஸோ பவுடர் ஆக்கியாச்சு. இதெல்லாமே தண்ணி எடுத்து வச்சுலாம் பாருங்கள், நல்லா பவுடர் ஆக்கிட்டேன். ஸோ இது தண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு தோசை பட்டர். ஸோ தோசை மாவும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். ஸோ தோசை தவால மாவு சேர்த்தாச்சு. இதில் 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பேஸ்ட், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த காரம் பேஸ்ட் இது. இப்போ அதே டீஸ்பூனால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க பேஸ்ட்டை. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை பவுடர் வந்துட்டு கொஞ்சோண்டு தூவிக்கோங்க. பாருங்கள், நான் கையால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கையால் எடுத்தால் தான் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடுறதுக்கு தூவுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். டீஸ்பூன் விட சமமாக தூவிடும் இது. ஸோ இதுவும் தூவியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1/2 கரண்டி எண்ணெய். ஸோ எண்ணெயும் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே எடுத்து மடிச்சிங்கன்னா நம்ம சுட சுட கார தோசை ரெடி. 2 சைடும் இதே மாதிரி நீங்கள் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்டியான கார தோசை ரெடி. இதே மாதிரி இன்னொரு தோசை நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி 3 கரண்டி தோசை மாவு. அதே மாதிரி 1 டீஸ்பூன் கார பேஸ்ட். இதே மாதிரி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டீஸ்பூனால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைனா நான் கரண்டி கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தடவினா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போது பொட்டுக்கடலை பவுடர் இந்த மாதிரி தூவிக்கோங்க. தூவினதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் எண்ணெய். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு மடிப்பு மடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், ரெடி. கார தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம ஜெய்ஸ்டிகான் கிச்சன் அண்ட் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபிஸ் ட்ரை பண்ணால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக நான் நம்ம வீடியோவில் ரெசிபிஸ் செஞ்சு காட்டுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.